per ஹவருக்கு 400 kg நம்ம மிஷின் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்குது. 10 லேபர் ஒர்க் பண்ண போட்டாலும் கூட அச்சீவ் பண்ண முடியாது. இந்த மிஷின் வந்து எவ்வளோ அழகாக வந்து ஸ்லைஸ் போட்டிருக்கு. எல்லா ஸ்லைஸும் வந்து ஈவனாக இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு மிஷின் இருந்தால் போதும். ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொட்டேட்டோ சிப்ஸ் வேணுமா, இல்லை மரவள்ளி கிழங்கு வச்சு குச்சி சிப்ஸ் போடணுமா, இல்லைங்க நான் லேஸ் போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இந்த ஒரு மிஷினே வந்து எல்லா ஸ்லைஸை வந்து போட்டுரும். 10 பேர் செய்கிற வேலை இந்த ஒரு மிஷின் இருந்தால் போதுங்க. நம்ம கிரைண்டரில் மாவு அரைக்கிறோம் அப்படின்னா ஒரு 1/2 hour எடுத்துக்கும். ஆனால் இது வந்து போட்ட உடனே இன்ஸ்டண்ட்டாக வந்து மாவு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொன்ன மாதிரி வந்து மேலே அரிசி போட்டாங்க. இன்ஸ்டண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாஃப்டாக வந்து மாவாக வந்து கிடச்சிருச்சு. இதை பாரு, அவருக்கு பார்த்தீங்கன்னா 70 to 150 kg வரைக்கும் கட் பண்ணிக்கலாம் 1 ஹவருக்கு. உங்களுக்கு முன்னாடியெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டே போயிட்டு காய்கறிலாம் கட் பண்ணி வச்சிருவாங்க மார்னிங் சமைக்கிறதுக்கு. நம்மள்ட்ட மிஷின் பர்ச்சேஸ் பண்ணால் நம்ம மார்னிங்கே காய்கறி கட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாகவே சமைச்சிக்கலாம் மேடம். நிறைய பேருக்கு தெரியாது, அம்மா உணவகம், ஆச்சி மசாலா, ஜூனியர் குப்பண்ணா, கௌரி சங்கர், அன்னபூர்ணா இந்த மாதிரி ஹோட்டலுக்கு நம்ம தான் மிஷினரி சப்ளை பண்ணியிருக்கோம். பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்து இங்கே தான் மிஷினரிஸ் வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ இவங்க தான் வந்து இந்தியாவில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் 3 liter கிரைண்டர் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வீட்டில் ஒரு 5 பேர் 6 பேர் இருக்காங்கன்னா 2 டைம் 3 டைம்லாம் நம்ம மாவு அரைக்க வேண்டியதாக இருக்கும். ஹாய் சேனல் பெஸ்டிங் வாஸ். இன்னைக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். கோவை லக்ஷ்மி கிரைண்டர்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். இவங்க இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து more than 40 years-ஆக இருக்காங்க. சென்னையில் வந்து இவங்க more than 15 years மேலே இருக்காங்க. ஸோ இங்கே இருக்க எல்லா இண்டஸ்ட்ரிக்குமே இவங்க தான் வந்து மிஷினரிஸ் தான் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மிஷினரிஸ்லாம் இருக்கா. ஸோ என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிப்ஸ் போடுற மிஷின், அப்புறம் 1 மணி நேரத்துலேயே வந்து ஒரு 400-லேருந்து 700 காய்கறி கட் பண்ணுற மிஷின், அதுக்கப்புறம் மிக்சர் போடுற மிஷின், இந்த மாதிரி பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான மிஷினரிஸ் தான் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால தான் உடனே நாங்கள் வீடியோ கவர் பண்ணலான்னு வந்துட்டோம். இந்த ஷாப் வந்து நம்ம வள்ளுவர் கோட்டம்ல இருந்து கோடம்பாக்கம் பிரிட்ஜ் ஏறுற லெஃப்ட் ஹேண்ட் சைட்லயே வந்து இருக்குங்க. இதுவே நீங்க வடப்பாளையில இருந்து வரீங்க அப்படின்னா மீனாட்சி அம்மன் காலேஜ் தாண்டி சேகர் எம்போரியம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதை தாண்டி நீங்க பிரிட்ஜ் ஏறி கீழே இறங்குனீங்கன்னா போதும். அப்போ ரைட் ஹேண்ட் சைட்ல இருக்கும். ஸோ ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க்கும் இருக்கு. மற்ற லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் தான் டீட்டெயிலாக எங்களோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், போய் செக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க உள்ள என்னென்ன மிஷினரிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். உள்ளே வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மிஷினரிஸாக இருக்குது. ஸோ ஏகப்பட்ட மிஷினரிஸ் வச்சுருக்காங்க. ஸோ இவங்களோட மேனுஃபேக்சரிங் வந்து வேறு இடத்துல இருக்குது. அதை நாங்கள் இன்னொரு வீடியோ வந்து கவர் பண்ணி காட்டுறோம். ஸோ ஏகப்பட்ட மிஷின்ஸ் வச்சுருக்காங்க. என்னென்னன்ட்டு எனக்கு தெரியல, அதனால இங்கே இருக்கவங்ககிட்டே நம்ம டேரெக்டாக கேட்டுக்கலாம் வாங்க. ஹலோ சார். ஹலோ, வணக்கம் சார். நம்மளோட கம்பெனி பற்றி, இங்கே இருக்க ப்ராடக்ட்ஸ் பற்றி எங்களுக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் சார். கண்டிப்பாக சொல்லுவோம். நம்மளோட கம்பெனி நேம் வந்து பார்த்தீங்கன்னா கோவை லக்ஷ்மி கிரைண்டர்ஸ். இது வந்து 40 வருஷ கம்பெனி. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிரைண்டர்ஸ் தான் நம்ம வந்து செஞ்சு நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட மக்களின் ஆதரவின் பேரில் வந்து பார்த்திங்கன்னா பேக்கரி ஐட்டம்ஸ், கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரைஸ் மில் மிஷினரிஸு, மாவு அரைக்கிற மிஷின்ஸ், இந்த மாதிரியான மக்களோடக்கு தேவையான என்னென்ன மிஷினரிஸ் எல்லாம் தேவையோ அது எல்லாமே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சராக வந்து நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம மக்களுக்கு. இப்போ எப்படி நம்ம ஃபேமஸ் ஆனோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம 3 மணி நேரம் செய்யக்கூடிய வேலையை, மனிதர்கள் 3 மணி நேரம் செய்யக்கூடிய வேலையை நம்ம மிஷினரிஸ் வந்து பார்த்திங்கன்னா 20 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துருது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவிலேயே வந்து 3 லிட்டர் கிரைண்டர் எங்கேயுமே இல்லை, நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அது கூட நம்ம வந்து 1 லிட்டர் ட்ரம் ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துருவோம். மரவள்ளி சிப்ஸ் மிஷின் இந்தியாவிலே எங்கேயுமே இல்லை, நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு ஒவ்வொரு ப்ராடக்டாக வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். கிரைண்டருக்கு போகிறோம். இப்போ உங்களுக்கு 2 லிட்டர் கிரைண்டர் உங்களுக்கு இதில் சப்பாத்தி மாவு பேசுறது, தேங்காய் தருவது எல்லாமே வந்துடும் சார். அடிஷனலாக உங்களுக்கு வந்து அடிஷனலாக இந்த எக்ஸ்ட்ரா மசாலா ட்ரம் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். நம்ம இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் கெப்பாசிட்டி உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 லிட்டர்ஸ் கிரைண்டர் பார்த்தோம். அடுத்து நம்ம பார்த்தா 3 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி சார். நம்ம தான் இந்தியாவில் ஃபஸ்ட்டு 3 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி கிரைண்டர் பண்ணியிருக்கோம். அது டேபிள் டாப்பில் பண்ணிட்டு இருக்கோம். ட்ரம்மு பெருசாக இருக்கிறதுனால ஒரே டைமில் பார்த்தீங்கன்னா 1.25 கிலோ ரைஸ் போடலாம். மற்ற கிரைண்டில் பார்த்தீங்கன்னா 1.25 கிலோ தான் போட முடியும். கல்லெல்லாம் ஊற்று குளிச்சுட்டு தான் கொடுத்துருக்கோம். நல்லா உளுந்துலாம் நல்லா பொங்கி வரும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா ட்ரம் எவ்வளோ ஸ்பேஸ் அகலமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஓட மாவு எடுக்க ஈஸியாக இருக்குது சார் உங்களுக்கு. மற்ற ட்ரம்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன ட்ரம்மாக இருக்கும். நம்ம ப்ராடக்ட் வாங்குறப்ப ட்ரம் பெருசாக இருக்கும், மோட்டர் பவர் ஜாஸ்தியாக இருக்கும் உங்களுக்கு. காப்பர் மோட்டருக்கு 2 இயர் கேரண்டி கொடுக்குறோம். லைஃப் டைம் ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறோம் சார். நம்ம தான் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறோம் உங்களுக்கு. அடிஷனலாக இந்த கிரைண்டர் வாங்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு மட்டும்தான் இந்த எக்ஸ்ட்ரா ஒரு மசாலா ட்ரம் ஒன்று கொடுக்குறோம் உங்களுக்கு. சார் எப்படி நீங்கள் வந்து கிரைண்டர் வாங்குறவங்களுக்கு அது ஃப்ரீயாக வந்து கொடுப்பீங்களா, இல்லை பே பண்ணி எதனா வாங்கணுமா? அது பே பண்ண தேவையில்லை மேடம். நம்மள்ட்ட கிரைண்டர் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணவே போதும். இந்த கிரைண்டர் வாங்கும் போது இந்த எக்ஸ்ட்ரா மசாலா ட்ரம் ஒன்று ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம் மேடம் உங்களுக்கு. 1 லிட்டர் கெப்பாசிட்டி. இதில் நீங்கள் வடக்கி மசாலா கிரேவி இதெல்லாம் அரைக்கிறப்ப நல்லா டேஸ்ட் வரும். மிக்ஸில் அடிக்கிறப்ப சட்னி ஒரு டேஸ்ட் மாறும், சூடு ஏறும் உங்களுக்கு.
இது உங்களுக்கு ஸ்டோன் தான் இருக்குது. ஆட்டாங்கள் ஆடுற டேஸ்ட் தான் வரும் உங்களுக்கு. கையில் ஆடுறீங்களா அந்த மாதிரி டேஸ்ட் தான் வரும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு பேசுறது அடிஷனலாக வந்துடும் மேடம் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கோகனட் ஸ்கிராப்பர் வந்துடும். தேங்காவும் இதிலே திருவிக்கலாம் உங்களுக்கு. எப்படின்னு திருவுதுன்னா காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கல்லை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இப்படி மாட்டினா போதும். ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. கையில் எந்த ப்ராப்ளம் எதுவுமே கிளிக்காது உங்களுக்கு. நல்லா பூவில் வந்துடும் உங்களுக்கு. இதிலே நீங்கள் மிளகா பொட்டுக்கலை போட்டு இதிலே சட்னி போட்டு இதிலே அரைச்சிக்கலாம் உங்களுக்கு. ஒன்றும் ஆகாது மேடம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா டேபிள் டாப்பை பார்த்தா அடுத்து நம்ம டில்டிங் வெட் கிரைண்டர் போய் பார்க்கலாம் வாங்க மேடம். பார்த்தீங்கன்னா இது 2 லிட்டர்ஸ் டில்டிங் டைப் மேடம் உங்களுக்கு. ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாதிரி ட்ரம்மை ஃபுல்லாகவே டில் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. 2 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி வந்து நம்ம மாவெல்லாம் எடுத்துக்கலாம். ஆமாங்க மேடம். ஓகே, இது டிஃபரெண்டா இருக்கு கிரைண்டரே பார்க்கும்போது. ஆமாம், நம்ம மட்டும் மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால கோவை லட்சுமி கிரைண்டர்ஸ் மட்டும் தான் மேடம் இருக்கும். வேறு எங்கேயுமே மார்க்கெட்டில் கிடைக்காது மேடம். இது ட்ரம்மு நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். மற்ற டில்டிங்லாம் ரிமூவ் பண்ண முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரம்மு ரிமூவ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த எக்ஸ்ட்ரா ஒரு லிட்டர் ட்ரம்மு ஒன்று எக்ஸ்ட்ரா ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். நம்ம அதுவும் ஆட் பண்ணிக்கலாம் இது கூட. கிரைண்டர் எல்லா கிரைண்டர் வாங்கினாலும் ஃப்ரீயா? நம்மள்ட்ட டேபிள் டாப் எந்த கிரைண்டர் வாங்கினாலுமே எக்ஸ்ட்ரா அடிஷனலாக ஒரு மசாலா ட்ரம்மு ஃப்ரீயாக கொடுத்துட்றோம் மேடம். பார்த்தீங்கன்னா நம்ம டேபிள் டாப் டில்டிங் எல்லாமே பார்த்தோம் மேடம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வெட் கிரைண்டர்ஸ் பேர்லாம் நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ஹைட் பாடி இருக்குது, ஷார்ட் பாடி இருக்குது உங்களுக்கு. நம்ம இதில் நின்றுக்கிட்டே மாவு எடுக்கலாம் மேடம் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. மோட்டர் பவர் நல்லா ஹெவியாக இருக்குது. காப்பர் மோட்டர் தான் மேடம். இதோட வாரண்டிலாம் எப்படி சார் மேடம்? பார்த்தீங்கன்னா வாரண்டி பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் மோட்டர் வாரண்டி இருக்குது. லைஃப் டைம் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. எல்லா கிரைண்டர்ஸ்க்குமே அப்போ ஃப்ரீ சர்வீஸ் இருக்கு? எஸ் மேடம். நம்மள்ட்ட ப்ராடக்ட் வாங்கினா எல்லாமே லைஃப் டைம் ஃப்ரீ சர்வீஸ் கொடுத்துறோம் மேடம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது மரவள்ளி மிஷின். இதில் என்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு ஆப்ரேட் பண்ணலாம். இது மேன் பவர் வச்சு பண்ணும்போது என்னென்னா 1 டே ஃபுல்லாக விட்டினாலும் per ஹவருக்கு 400 kg அவங்களால ப்ரொடக்ஷன் எடுக்க முடியாது. இது டபுள் சைடு ஆப்ரேட் பண்ணி ஸ்லைஸ் எடுத்துக்கலாம், ஃபிங்கர் சிப்ஸ் எடுத்துக்கலாம், லேஸு டைப் இன்னொரு அந்த மிஷினாலும் நம்ம இதை எடுத்துக்கலாம். சார் இப்போ ஒரு ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 400 kg அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. இதுவே வந்து ஒரு மேனுவலாக பண்ணனா எவ்வளோ நேரம் ஆகும்? மேனுவலாக பண்ணணுன்னா 1 டே எடுத்தாலும் பண்ண முடியாது. அவங்க 12 hours எஃபெக்ட் கொடுத்தாலும் 400 kg எடுக்க முடியாது. கையில் வந்து ப்ரெஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து ஷோல்டர் பெயின் வரும். ஸோ அவங்களுக்கு எப்படி ஈஸியாக ஒரு ஒர்க் அவுட் பண்ணி ப்ரொடக்ஷன் டெவலப் பண்ணி அவங்களுக்கு இன்னும் பிஸ்னஸ் க்ரோத் பண்ணுறதுக்காக தான் இந்த மிஷினரிஸ். இந்த மிஷின் வந்து இந்தியாவிலே நம்மகிட்ட மட்டும்தான் இருக்குது, வேறு யாருக்கிட்டே இல்லை. பிளைடு பாருங்கள். இது பார்த்தா ஃபுட் கிரேட் அலுமினியம். அந்த சைடு ஃபிங்கர் பிளைடு. இது பிளைடு ரிமூவ் பண்ணி நம்ம சேஞ்ச் பண்ணலாம். நம்ம என்ன சைஸ் வேணுமோ மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ மிஷின் நம்ம ஆன் பண்ணியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீக்கிரமாக அது ஸ்லைஸ் பண்ணி கொடுத்துருச்சு. per ஹவருக்கு 400 கிலோ வரைக்கும் அது ஸ்லைஸ் பண்ணி கொடுக்கும். இதில் என்ன இப்போ ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சைஸு மாறாது. இதில் வந்து சைஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம், மைனஸ் பண்ணலாம். அது ஒவ்வொருக்கும் ஒரு சைஸ் இருக்குது. ஃபிங்கரில் கொஞ்சம் பெருசு, சின்னது, மீடியம் 3 சைஸ் இருக்குது. இது 3மே இதில் ஆப்ரேட் பண்ணலாம். மேன் பவரில் பண்ணும்போது சைஸ் வேரியேஷன் வரும், மிஷினில் வராது. 1000 பீஸ் போட்டாலும் எல்லாமே ஒரே சைஸ் தான் வரும். per ஹவருக்கு 400 kg நம்ம மிஷின் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்குது. 10 லேபர் ஒர்க் பண்ண போட்டாலும் கூட அச்சீவ் பண்ண முடியாது. அவங்களால ஒர்க் பண்ண முடியாது. இதனால் என்னென்னா அவங்களுக்கு சேலரி கொடுக்குற நம்மளுக்கு சேவிங்ஸ் ஆகும், எலக்ட்ரிசிட்டி. இப்போ நான் ஒரு சைடு உங்களுக்கு வெட்டி காமிச்சல, அந்த சைடு காமிக்கிறேன். அப்போ வந்து ஒரே டைமில் வந்து 2 சைடுமே வந்து நம்ம ஒர்க் பண்ணலாம். கண்டிப்பாக ஒர்க் பண்ணலாம். ஃபிங்கர் சிப்ஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு போட்டு பார்த்துட்டோம். இது வந்து ஸ்லைஸ், அப்புறம் லேஸ் இருக்குது. இதுலேயும் சைஸ் வேரியேஷன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ சிப்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம். இதை நான் ஒரு வெரைட்டி எப்படி யூஸ் பண்ணுறத காமிச்சு தரேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வெட்டியிருக்குன்னு. சைஸ் ஒன்றும் கூட வேரியேஷன் இருக்காது. சைடில் திக்னஸ் பார்த்தாலும் எல்லாம் ஈவனாக இருக்கும். 1 by 1 நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணாலும் கரெக்டாக இருக்கும். இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃப்டி பர்பஸோட தான் கொடுத்துருக்காங்க. ஸோ யார் வேணாலும் யூஸ் பண்ணால், நானும் வந்து யூஸ் பண்ணி பார்த்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. சார் இதோட வாரண்ட்டி பார்த்து எங்களுக்கு சொல்லுங்கள் சார். கண்டிப்பாக இல்லை, 1 year கேரண்டி இருக்குது. 1 yearல மோட்டர் எந்த கம்ப்ளைண்ட்னாலும் ரீப்ளேஸ்மெண்ட் சர்வீஸ் இருக்குது. சர்வீஸ் ஏதாவது பிளைட் ஏதாவது தேஞ்சிருச்சு அப்படின்னா கஸ்டமர் பிளேஸ்க்கு நாங்கள் கொரியர் பண்ணுவோம். நேரடியாக போய் அவங்க ஸ்பாட்லேயும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். சார் நீங்கள் அப்போ வாரண்டியும் கொடுப்பீங்க. அப்போ ஃப்யூச்சரில் எதனா வந்து ப்ராப்ளம் வந்து டேரெக்டாக போய் சர்வீஸும் பண்ணி கொடுப்பீங்களா? கண்டிப்பாக கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபைடு தானே நம்மளுக்கு இம்பார்ட்டன்ஸ். அதனால் எந்த ஏரியா இருந்தாலும் நாங்கள் ஸ்பாட்டில் போய் சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். மேம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வெஜிடபிள் கட் மிஷின் இருக்குது. ஒரு 10 பேர் செய்கிற வேலையை இந்த ஒரு மிஷினை நம்மள்ட்ட செஞ்சு முடிச்சிடும். மிஷினை எப்படி ஆப்ரேட் பண்ணுறேன்னு நான் சொல்லி காட்டுறேன் மேடம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிளேட் இப்படி ரிமூவ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஜஸ்ட் இப்படி வச்சாவே லாக் ஆகிக்கும் உங்களுக்கு. வச்சு லாக் ஆகிடுச்சு, அவ்வளோதான். நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதை வச்சு க்ளோஸ் பண்ணிக்கணும். எல்லா வெஜிடபிளும் இதில் கட் பண்ணிக்கலாம். நம்ம எல்லா வெஜிடபிளுமே கட் பண்ணிக்கலாம் மேடம். இப்போ பார்த்தீங்கன்னா கேரட் மேடம், இது கேரட் ஸ்லைசிங் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா அதே பிளேயில் பார்த்தீங்கன்னா நம்ம பஜ்ஜியும் போட்டுக்கலாம் நம்மளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கேரட், ஆனியன், நம்ம வாழைக்காய் எல்லாமே ஸ்லைஸ் பண்ணி காமிச்சிட்டோம். அடுத்து நம்ம வேறு டிஸ்க் போட்டு நம்ம ஆனியன் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்லேட்டுக்கு அது மாதிரி கட் பண்ணி காமிக்கிறோம். நான் ஆனியன் எடுத்து வச்சு மேடம் நம்ம பவர் ஆன் பண்ணிட்டோம்.
பார்த்தீங்கன்னா நம்ம ஆம்லேட்டுக்கு சாம்பாருக்கு எல்லாமே இது மாதிரி கட் பண்ணி கொடுத்துரும். ஒரு 10 பேர் செய்கிற வேலையை இந்த ஒரு மிஷினே பண்ணி கொடுத்துருச்சு. இது ஃபார் அவருக்கு பார்த்தீங்கன்னா 70 to 150 kg வரைக்குமே கட் பண்ணிக்கலாம் 1 ஹவருக்கு உங்களுக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் பில் மிச்சமாகும், உங்களுக்கு மேன் பவர் கம்மியாகும், உங்களுக்கு லேபர்ஸ் கம்மியாகும், சேலரி அதோட சேலரி எல்லாம் மிச்சமாகும் உங்களுக்கு. இது ஒரு மிஷினே எல்லாமே பண்ணி கொடுத்துரும் மேடம் உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்துக்க மேடம் கல்யாண மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா ஆனியன் ஒரு ஆளுக்கு உரிப்பாங்க, தக்காளி ஒரு ஆள் கட் பண்ணுவாங்க, கேரட் ஒரு ஆள் கட் பண்ணுவாங்க, அப்புறமேட்டு ஒவ்வொரு மெட்டீரியல் ஒவ்வொரு ஆள் கட் பண்ணுவாங்க. இது நம்மள்ட்ட இந்த மிஷின் எடுக்கிறோம் பார்த்தீங்கன்னா ஒரே மிஷின் எல்லா காய்கறியுமே கட் பண்ணிக்கலாம். A to Z பொரியல் பண்ணிக்கலாம், அவியல் பண்ணிக்கலாம், சாம்பாரும் பண்ணிக்கலாம், துருவலும் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம் மேடம் நம்மள்ட்ட. சார் அப்போ வந்து எல்லா காய்கறியும் வந்து இதில் கட் பண்ணிக்கலாம். எல்லா காய்கறியுமே கட் பண்ணிக்கலாம் மேடம் நம்மள்ட்ட. ஜாலியாக இருக்குது. இதுலேயே வந்து ஒரு உங்களுக்கு 16 வெரைட்டி வந்து பிளேட் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு எந்த ஷேப்ஸில் வந்து நீங்கள் கட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஷேப்ஸில் எல்லாமே கட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து மேட் இன் இந்தியா ப்ராடக்ட்டு. ஸோ நாங்கள் வீடியோ கவர் பண்ண வந்த மெயின் மோட்டோவே அதுதான். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வேறு சென்னையில் வேறு கொடுக்குறாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் வீடியோ கவர் பண்ணலான்னு வந்திருந்தோம். மேடம் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸ் வெஜிடபிள் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் பார்க்குறோம் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 3000 பேர் 4000 பேரும் கேண்டீன், ஹாஸ்பிட்டல், காலேஜ், கல்யாண மண்டபம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி பிக் சைஸ் தேவைப்படும் உங்களுக்கு. ஃபார் ஹவர் பார்த்தீங்கன்னா 750 கிலோ கட் பண்ணிக்கலாம் ஒரு ஹவருக்கு பார்த்தீங்கன்னா. இது 40 பேர் செய்கிற வேலையை இந்த ஒரு மிஷினே பண்ணி கொடுத்துரும் மேடம். இல்லை ஃபார் ஹவருக்கு பார்த்தீங்கன்னா 750 கிலோ கட் பண்ணும். பார்த்தீங்கன்னா இதனால் கரண்ட் பில் சேவ் ஆகும் உங்களுக்கு, ஒர்க்கர்ஸ் மிச்சமாகும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது பேர் IRGன்னு சொல்லுவாங்க. இது அரிசி போட்ட உடனே கீழே மாவாக வந்துடும். பர் ஹவருக்கு 70லேருந்து 90 லிட்டர் வரைக்கும் நம்ம ஈஸியாக மாவாக எடுத்துக்கலாம். சாதாரண நார்மல் கிரைண்டரில் பார்த்தீங்கன்னா போட்டால் நம்மளுக்கு ரொம்ப நேரம் ஆடிக்கிட்டே இருக்கும். ஒரு 1/2 hour ஆகலாம், 45 minutes ஆகலாம். இது போட்ட உடனே அடுத்த செகண்டு மாவை எடுத்துக்கலாம். இதில் அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இது ஃபுல்லாக SSR ஃபுட் கிரேடில் செய்யப்பட்ட ஐட்டம்ஸ். சார் எப்படி சார் இது போட்டோடனே சடனாக வந்து மாவாயிடும்? கண்டிப்பாக இது நியூ டெக்னாலஜி நம்ம மேனுஃபேக்சர் பண்ணது தான். இப்போ இது யாருக்கு யூஸ் ஆகும்னா நம்ம கேட்ரிங், கல்யாண மண்டபம், ஹாஸ்டலில் 2000 பேர் சமைக்கிறதுக்கு ஒரு தோசை, இட்லி அந்த மாதிரி ஐட்டம்ஸ் மாவு அரைக்கணும்னா அது கிரைண்டரால் முடியாது, டைம் லேட் ஆகும். ஸோ சடனாக நம்மளுக்கு இந்த ஆப்ஷன் எங்ககிட்ட நிறைய பேர் எடுத்திருக்காங்க. கம்ஃபர்டபுளாக இருக்குது, நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இன்னொரு ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பேக்கெட் மாவில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு, இட்லி மாவு, இடியாப்பம், தோசை மாவுலாம் பார்த்துருப்பீங்க. அந்த தோசை மாவு பேக்கெட் பார்த்தீங்கன்னா இந்த மிஷினில் பண்ணுறது தான். நாளைக்கு வந்துட்டு 500 kgலேருந்து 1000 kg வரைக்கும் போடணுன்னா கிரைண்டரில் முடியாது. எலக்ட்ரிசிட்டி பில்லு, தேய்மானங்கள் ஜாஸ்தியாகும், மேன் பவர் ஜாஸ்தியாகும். இது அதுக்கு தேவையில்லை. நம்ம அரிசி எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ அப்போவே மாவாக எடுத்துக்கலாம். சார் இப்போ வந்து எனக்கு வந்து டெமோ காட்ட முடியுமா? கண்டிப்பா. வந்து அரைச்சோ போட்ட உடனே அரைஞ்சிருதா அப்படின்னு பார்க்கறது. கண்டிப்பா பாருங்க, மேலே வந்து அரிசி போட்டாங்க, கீழே வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து நம்மளுக்கு வந்து மாவு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இன்ஸ்டண்ட்டாக வந்து நம்மளுக்கு மாவு வந்து கிடச்சிருச்சு. இதுவே நம்ம கிரைண்டரில் வந்து போட்டிருந்தோன்னா கண்டிப்பாக ஒரு 30லேருந்து 40 minutes ஆயிருக்கும். வித்தின் செகண்ட்லேயே வந்து நம்மளுக்கு மாவு கிடச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கார்ன் எவ்வளோ நீட்டாக டெமோ பார்த்துன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. நான் சாப்பிட்டு கூட பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா மாலில் கொடுத்துருக்கோம், சினிமா தியேட்டர்ஸ், கல்யாணம். இப்போ சூப்பர் மார்க்கெட்டில் நீங்கள் கடை போடணும், பேக்கெட் போட்டு சேல் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நல்லா இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஸ்டார்டிங் 200 கிராம்லேருந்து 750 கிராம் வரைக்கும் இருக்குது. ஒவ்வொன்றும் தனித்தனி ப்ரைஸ், குவாலிட்டியாகவும் இருக்கும். நம்மகிட்ட இருந்து எடுத்த ரொம்ப சூடாக இருக்குது பாருங்கள். இப்போ போட்டது தான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது மிக்சர் மிஷின். இதில் 4-5 வகை டைப்பான நமக்கு யூஸ் பண்ணலாம். ஓமப்பொடி, லென்த்தாக வர முக்கு, ஓலை பக்கோடா, இதெல்லாம் இந்த மிஷினில் யூஸ் பண்ணிக்கலாம். பெர் ஹவருக்கு 60 kg வரைக்கும் நம்ம இது ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணுற ஐட்டம். ஹைட்ராலிக் உங்களுக்கு யூஸ் பண்ண ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இது ஃபுல் 360 டிகிரி ரொட்டேட் ஆகும். இதை அடுப்பு டைரெக்ஷன் கிட்ட வச்சுட்டாங்கன்னா மாவு இதில் ஃபில் பண்ணி லோட் பண்ணிக்குவாங்க. லோட் பண்ணிட்டாங்கன்னா ஆன் ஆஃப் வந்து இதுதான் ஈஸியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். கீழே டவுன் பண்ணோம்னா ஹைட்ராலிக் பொசிஷன் வந்து உங்களுக்கு டவுன் புஷ் பண்ணி கொடுக்கும். டைரெக்டாக அடுப்புக்கிட்டே வந்து அவங்க ப்ரொடக்ஷன் எடுத்துக்கலாம். சார் இதோட ப்ரொடக்ஷன் எப்படி சார்? 1 மணி நேரத்துக்கு எவ்வளோ வந்து இது போடுது? இது 1 மணி நேரத்துக்கு 60 kg வரைக்கும் நம்ம எடுக்கலாங்க. இது வந்துட்டு 5 kg மாவு கெப்பாசிட்டி, 60 kg வரைக்கும் நம்ம அவுட்புட் எடுக்கலாம். நீங்கள் வந்து நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூலி அரவை மில்லுகளுக்கு போயிருந்தீங்கன்னா இந்த மிஷினை நீங்கள் கண்டிப்பான முறையில் பார்த்துருப்பீங்க. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மில்லுன்னு சொல்லுவாங்க. அதில் நம்ம போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 தடவை 3 தடவை போட்டு எடுத்து வருவாங்க. ரொம்ப ஹீட் ஆகும். இரும்பு ஒரு பொருள் உரசி உங்களுக்கு வந்து அது மூலமாக வந்து மாவாகி அது மூலமாக வந்து போடும்போது உங்களுக்கு ஹீட்டு அதிகமாகும். ஆனால் இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனையே கிடையாது. இது வந்து ஒரே தடவையிலே அரைச்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் அரைக்கும் போதே வந்து நைஸாக மாவு மாதிரி வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சார் எங்களுக்கு வந்து அதை ஆன் பண்ணி காட்டுங்க சார். வந்து இப்போ அரைச்சிட்டாங்க. ஸோ அது வந்து எவ்வளோ சாஃப்டாக வந்து அரைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்து அரைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டெமோ காட்டிட்டு இருக்காங்க. சரி வாங்க நெக்ஸ்ட் வேறு என்ன மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா பனானா சிப்ஸ் போடுறது மிஷின்ஸு. இது வந்து சபரிமலை சீசன் டைமில் கேரளா சைடு அதிகமாக மூவிங் ஆகும். இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நேந்திரக்காய் ரிமூவ் பண்ணிட்டு இங்கே ப்ரெஸ் பண்ணும்போது இந்த வழியாக அவுட்புட் சிப்ஸ் வெளியே வந்துடும். டைரெக்டாக எண்ணெய் சட்டிக்குள்ளேயே விழுந்துடும். பர் ஹவருக்கு 200லேருந்து 400 kg வரைக்கும் நம்ம அவுட்புட் எடுத்துக்க முடியும். இந்த ப்ரெஷ்ஷு மோட்டர் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா பிளேடில் வெட்டும் போது வாழைக்கரை பால் வந்து லிக்யூட் வந்து ஸ்ப்ரிட் ஆகும். அது எதுக்கு அது வந்து வெட்டும் போது வந்துட்டு சைஸ் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் கொடுக்கும். ஸோ அந்த பாலை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ரெஷ்ஷு. சார் எங்களுக்கு ஒவ்வொரு ப்ராடக்ட்டோட இண்டிவிஜுவல் ப்ரைஸிங் பற்றி சொல்லிடுங்க சார். மேடம் இப்போ ப்ரைஸை பற்றி சொல்லணுன்னா நாங்கள் ஓன் மேனுஃபேக்சர். ஸோ நிறைய பேர் வந்துட்டு வாங்கி சேல் பண்ணுறாங்க. எங்ககிட்ட ஃபஸ்ட்டு குவாலிட்டி மிஸ் ஆகாது, குவாலிட்டி இருக்கும். வெளியே வாங்குறத விட ஒரு 500,000 டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏன்னா அது குவாலிட்டி இருக்குது இல்லையா, அவங்க வாங்கிட்டு அதுக்கு பின்னாடி ஓடக்கூடாது. வீடியோ வந்து ஒரு வருஷம் கழித்து பார்க்கும்போது இன்றைக்கி ஒரு ரேட்டு சொல்லியிருப்பேன். அப்போ அந்த சார் நீங்கள் அந்த ரேட் ஆஃபர் பண்ணியிருந்தீங்க இப்போ பண்ணலை அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா. ஸோ அப்போ ரேட்டு வேரியேஷன் இருக்கும். அதனால இப்போ எந்த ப்ரைஸும் நான் உங்களுக்கு யார்கிட்டையும் சொல்லலை. அவங்க நேரடியாக வந்து பார்க்கட்டும். அவங்களுக்காக ப்ரைஸ் கண்டிப்பாக இதை வந்து மேனுஃபேக்சர் அவுட்லெட்டுங்கிறனால கரெக்டாக இருக்கும். ப்ரைஸிங் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து நம்மக்கிட்ட மென்ஷன் பண்ணலை. பிகாஸ் வந்து 1 year 2 year கழிச்சு வீடியோ பார்த்துட்டு வந்து அதே ப்ரைஸில் வந்து எல்லோரும் கேட்பாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ உங்களுக்கு வந்து தேவை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக இங்கேயே வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. ப்ரைஸிங் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஆல் ஓவர் ஃபுல்லாக நம்மளுக்கு டெலிவரி இருக்குது. ஷோரூம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் மேனுஃபேக்சர், அங்கேயும் ஒரு ஷோரூம் இருக்குது. கோயம்புத்தூரில் காந்திபுரத்தில் ஒன்று இருக்குது, பாப்பநாயக்கம்பாளையத்தில் 2 இருக்குது, இப்போ கோடம்பாக்கத்துலேயே ஒன்று இருக்குது. நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக டெலிவரி பண்ணிடுறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து டெமோ வந்து காட்டியிருந்தாங்க. நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க. அரிசிலாம் கூட ஊற வச்சுருந்தாங்க, வெஜிடபிள்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்து ட்ரையலும் நம்மளுக்கு பண்ணி காட்டினாங்க. ஒவ்வொரு மிஷின்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்பர்ட்ஸை கூப்பிட்டே நம்மளுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து நம்மளுக்கு கிளியராக வந்து எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய மிஷினரிஸ்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நிறைய பேர் வந்து கோயம்புத்தூர் போய் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா மிஷினரிஸும் நம்ம சென்னையிலே வந்து கிடைக்குதுங்க. நம்ம வந்து வீடியோ கவர் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஃபுட் ஃபேக்ட்ரி, இந்த மிஷினரிஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு வந்து இது கண்டிப்பாக வந்து ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக தாங்க இருந்துச்சு. ஸோ யூடியூப் வந்ததுனால தான் இந்த மாதிரியான ஒரு வீடியோஸ் தான் நாங்கள் கவர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து டெஃபினட்டாக வந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைனா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, ஸோ அவங்களுக்குலாம் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான எதனா விஷயம் இருந்தால் மறக்காமல் எங்களுக்கு இன்பாக்ஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக நாங்கள் கவர் பண்ண போகிற வீடியோ உங்களோட தான் இருக்கணும். ஸோ இவங்களை பற்றின லொக்கேஷன் டீட்டெயில்ஸ்லாம் வந்து எங்களோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருப்போம், போய் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் தென் சைனிங் ஆஃப் Chennai Best Things. This is Anu. Tada, bye-bye. நான் உனக்கு தர்றது இம்ப்ரமேஷன். இம்ப்ரமேஷன் இஸ் வெல்த்.